guys, welcome back to Angel Creation. இந்த மாதிரி வீடியோ கிரியேட் பண்ண ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க guys. ஃபர்ஸ்ட் KineMaster அப்ளிகேஷன் ஓபன் பண்ணிட்டு ரேஷியோ செலக்ட் பண்ணிட்டு கிரியேட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து உங்களுக்கு எவ்வளோ செகண்ட்ஸ் வேணுமோ அவ்வளோ செகண்ட்ஸ் வந்து நீங்கள் ட்ராக் பண்ணி இழுத்துட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டிக்கர் டவுன்லோட் பண்ண போகிறோம். அந்த ஸ்டிக்கர் நேம் என்னென்னா ரெய்னி டேஸ் அப்படின்ற ஸ்டிக்கர். அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தென் லேயர் கிளிக் பண்ணிட்டு வந்து ஸ்டிக்கருக்குள்ளே போயிட்டு செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெய்னி கிடச்சிரும், ஸ்க்ரீனில் தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸ்க்கு வந்து நீங்கள் இழுத்து விட்டுக்கலாம் ட்ராக் பண்ணி. இப்போ தெரிஞ்சிருக்கும் ரெயின் எஃபெக்ட் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து கிளிக் கிராஃபிக்ஸில் போயிட்டு கேம் மோஷன் அப்படின்றதில் வந்து நம்ம ஷேக் வந்து கொடுக்க போகிறோம். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து சூப்பராக வந்து ஷேக் ஆகிடுச்சு, நமக்கு ஒரு ஷேக் எஃபெக்ட் வந்து கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் மீடியாக்குள்ளே போய்ட்டு பிளாக் ஸ்க்ரீனை வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு வந்து அது உங்களுக்கு தேவையான இடத்துல வந்து நீங்கள் வந்து நகர்த்தி வச்சுக்கலாம். பிளண்டிங் ஆப்ஷனில் போய்ட்டு ஸ்க்ரீன் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஸ்க்ரீனில் வந்து செட் ஆகிடும். இப்போ வந்து பிளாக் ஸ்க்ரீன் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிட்டோம் வீடியோக்கு வந்து. அது எங்கே வேணுமோ உங்களுக்கு வந்து கீழே வச்சுக்கலாம், மேலே வச்சுக்கலாம். இழுத்து விட்டிங்கன்னா வந்து கீழேயும் வரும், மேலேயும் வரும். இப்போ வந்து நான் 26 செகண்ட்ஸ் வந்து வச்சுக்கிறேன் வீடியோ. உங்களுக்கு எவ்வளோ செகண்ட்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து அவ்வளோ செகண்ட்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. தென் பிக்சர் சூஸ் பண்ணிட்டு ஃபில்டர் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் பிக்சருக்கு வந்து என்ன செட் ஆகுதோ நீங்கள் டச் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து என்ன செட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து கோல்டில் வந்து CO9 அப்படின்ற ஆப்ஷன் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது நமக்கு வந்து ரெயின் எஃபெக்ட் வந்து கிடச்சிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும் ரெயின் வந்து விழுகிறது. தென் வந்து அட்ஜஸ்ட்டில் போயிட்டு பிரைட்னஸ் வந்து நீங்கள் வந்து லைட்டாக கம்மி பண்ணி வச்சிங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து டார்க்காக வந்து தெரியும். செகண்ட் ஆப்ஷன் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து பார்க்கணுன்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ guys.